நார்மலா உங்க உடல்ல இருக்கக்கூடிய வாத பித்த கபம் சீராக இருந்தா கொரட்டை வராது. யாருக்கெல்லாம் வந்து வாதம் மேலிட்டு இருக்கோ கபம் மேலிட்டு இருக்கோ அவங்களுக்கு தான் இந்த குரட்டை பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க இந்த 3 நாடையும் சீராக வைத்து கொள்ளக்கூடிய உணவு முறைகளை தான் செய்யணும். ஸோ காலையில வந்து பார்த்தீங்கன்னா தூதுவேலை பொடி டெய்லி ஒரு 1/2 ஸ்பூன் அளவு எடுத்து தேன்ல குழைச்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த கொரட்டை பிரச்சனையை அரெஸ்ட் பண்ண முடியும். இரவு நேரம் பார்த்தீங்கன்னா திரிபலா சூரணம் 1/2 ஸ்பூன்லேருந்து 1 ஸ்பூன் ஹாட் வாட்டரில் எடுத்துட்டு வந்தீங்கனாலும் கொரட்டை வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஸ்னூரிங் கம்ப்ளைண்ட் வந்து குறையும். அதே மாதிரி வரமல்லி கஷாயம் ஒரு 2 ஸ்பூன் அளவு வரமல்லி எடுத்து 2 டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு 1/2 கிளாஸை சுண்ட வச்சு கருப்பட்டி போட்டு ஒரு டீ மாதிரி மார்னிங் டைமில் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலும் இல்லை 11 o'clock போல் மிட் மார்னிங் போல் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி இந்த கொரட்டையோடைய பிரச்சனை வந்து படிப்படியாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.